வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் 29, 30 ஆகிய தேதிகளில் மக்களே உங்களுக்கான மகிழ்ச்சி தரும் நாட்கள் அறிவிக்கப்பட்டாங்க. 11 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். 28ஆம் தேதி நாளை நாட்கள் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் கட்டாயம் 11 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, நெல்லை, வடக்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டியுள்ள மாவட்டங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை ஜூன் மாதம் 28 தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஜூன் மாதம் 29 மற்றும் 30 ஆகிய தேதியில் அடுத்த 2 நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.